அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன் 29/11/2025 சனிக்கிழமை நவம்பர் மாதம். தொழிலில் எடுத்த முயற்சிகள் இன்னைக்கு வெற்றியடையும். பதவி உயர்வுகளையும் புதிய பதவிகளையும் புதிய தொழில் மாற்றங்களையும் எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு சீக்கிரமே அது கிடைக்கும். இன்னைக்கு தொழிலில் வருமானங்கள் அதிகமாக இருக்கும். சகோதரர்கள் நட்புகளுடன் நல்ல உறவுகள் மேம்படும். லோன் ஏதாவது வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, கடன் ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அது உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கு லேண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் தொடர்பான இஷ்யூஸ் தொடரும். இடமாற்றத்துக்கான பிரச்சனைகளும் தொடரும். குழந்தை பிறப்புகளுக்கான பிரச்சனைகளும் தொடரும். மனக்குழப்பங்கள் மனக்கவலைகள் இருக்கும். இன்னைக்கு நீங்கள் போட்டிருக்கக்கூடிய ட்ரெஸ் க்ரீன் அல்லது ப்ளூ இது சம்மந்தமான கலரில் இருக்கும். எல்லோ அண்ட் பிளாக் இது சம்மந்தமான கலர். இந்த 4 கலரில் ஏதாவது ஒரு கலரான ட்ரெஸ்ஸஸ் நீங்கள் இன்னைக்கு போடுவீங்க. நன்றி.